Assalamu alaikum. Hi friends, welcome back to Nimmy's World. இன்னைக்கு சேலம் ஸ்டைல சிக்கன் பிரியாணி அதுவும் பாஸ்மதி ரைஸ் வச்சு செய்ய போறேன். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் ஒண்ணு எடுத்துக்கிட்டேன். அந்த ப்ரெஷர் குக்கர்ல 100 ml அளவு நார்மல் குக்கிங் ஆயில் வந்து இதோட சேர்த்திருக்கேன் நானு. இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா எண்ணெய் வந்து சூடேறிடுச்சு. சூடேறினதுக்கப்புறம் நான் வச்சுருக்க பிரியாணி இலை 2 இலை, ஸ்டார் அனிஸ் 1, கிராம்பு 6 கிராம்பு, ஏலக்காய் 3 ஏலக்காய் இதோடு சேர்த்துக்கிறேன். அடுத்து இது வந்து வதங்குறதுக்குள்ளேயுமே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 250 கிராம் பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்கியிருக்கேன். அந்த வெங்காயத்தை வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வந்து நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த வெங்காயமானது வந்து கோல்டன் கலரில் வந்து கலர் மாதிரி வரணும். அந்த அளவு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நல்லா வதங்கி விட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா புதினாவும் கொத்தமல்லியும் அரைச்சிக்கலாம். மொதல் வந்து இந்த பிரியாணிக்கு வந்து பச்சை மிளகாய் நான் வந்து 5 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் காரம் கூட வேணும்னா ஒரு 7 8 சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா புதினா வந்து 1.5 கைப்பிடி அளவும், கொத்தமல்லி வந்து 1.25 கைப்பிடி அளவும் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து மொதல் வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் லைட்டாக தண்ணி சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். நான் அதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்ஸி ஜாரில் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்துச்சு. இது சமயத்துல 1 ஸ்பூன் அளவு இஞ்சியும் பூண்டும் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வரணும். அந்த அளவு நம்ம அதை வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சியும் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருந்தோம். அதோட பச்சை வாசனை போய் வந்துருச்சு. அடுத்து வச்சிருக்க நல்ல பழமான தக்காளி 50 கிராம் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த தக்காளி வந்து லைட்டா வந்து பேஸ்ட் மாதிரி வந்தா போதும். அந்த அளவு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி வந்து லைட்டாக வந்து வதங்கி வந்துச்சு. இந்த சமயத்தில் நான் கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் இதோடு சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள் அதே இந்த எண்ணெயிலே வந்து நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இந்த எண்ணெயிலே இந்த மசாலா போய் வரணும். அந்த அளவு வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த மஞ்சள் தூளும் சரி இந்த மல்லித்தூளும் சரி 2 நிமிஷம் இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதங்கி வரட்டும். எண்ணெயிலேயே மல்லித்தூளும் மஞ்சத்தூளும் வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா இதோடு சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே வந்து இந்த எண்ணெயிலே வந்து வதங்கி வரக்காக நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். 2 நிமிஷம் இதுவுமே எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி வரட்டும். மஞ்சத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பெப்பர் இது எல்லாமே வந்து வதங்கி வந்துடுச்சு. அடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் புதினா, கொத்தமல்லி, மிளகாய், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன். அந்த பேஸ்ட்டையும் இப்போ இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். கொஞ்சம் நேரம் இது எல்லாமே வந்து ஒன்றா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த பச்சை வசனத்தை லைட்டாக வந்து கலர் மாறி வரணும். அந்த அளவு வந்து நான் கொஞ்சம் நேரம் இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இந்த சமயத்தில் நான் வச்சுருக்க சிக்கன் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து நான் வச்சிருக்க சிக்கன் 850 கிராம் அளவு சிக்கன் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். சிக்கன் சேர்த்ததுக்கு அப்புறம் அடுத்து 300 ml அளவு வந்து தயிர் வந்து இதோட சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த சிக்கனுக்கும் சரி, அரிசிக்கும் சரி தேவையான அளவு உப்பு வந்து 1 ஸ்பூன் அளவு, இது பெரிய ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். 5 நிமிஷம் இந்த சிக்கன் ஆனது இந்த மசாலாலேயே கொஞ்சம் வெந்து லைட்டா எண்ணெய் திரிஞ்சு வரணும். அந்த அளவு இப்போ வந்து வரட்டும். நம்ம 5 நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இப்போ ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு நம்ம வந்து ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்துச்சு. இப்போ நம்ம அடுத்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நான் குக்கரில் வந்து விசில் விட்டுருந்தோம். ஒரு விசில் வந்துச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. வா, செம்ம சூப்பராக வெந்து வந்திருக்கு. பார்க்கும்போதே தெரியல. தயிர் எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குது பார்க்கும்போதே.
இந்த கப்புல தான் நான் அரிசி அளந்தேன். 2 கப் அளவு அரிசி பார்த்தோம் அப்டின்னா, 1/2 கிலோ அளவு வந்து அரிசி எடுத்திருக்கேன். ஏற்கனவே இதுல வந்து தண்ணி இருக்கு. அப்படி நம்ம பார்த்தோம் அப்டின்னா, எனக்கு 2 கப் அளவு உள்ள தண்ணி இருக்கு. அதனால மேற்கொண்டு 2 கப் அளவு தான் தண்ணி சேர்க்கிறேன். ஏன்னா, இந்த சமயம் நான் பாஸ்மதி அரிசிய வந்து ஊற வைக்கல. அதனால வந்து 2 கப் அளவு தண்ணி இப்ப இதோட சேர்த்துக்கிறேன். வச்சுருக்க பாஸ்மதி ரைஸ் வந்து 1/2 கிலோ அளவு இதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு அதையும் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டேன். மிக்ஸ் கொடுத்துட்டு ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கிறேன் நான். இந்த விசில் வந்துச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். விசில் விட்டுருந்தேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்டின்னா, ரைஸ் வந்து பார்த்தோம் அப்டின்னா, செம்ம சூப்பரா மலர்ந்து வந்திருக்கு. அடுத்து நான் வச்சிருக்க நெய்யானது 1 ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மேல இருக்க ரைஸ் கீழ போற மாரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு, திரும்ப மேல கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு, நல்லா வந்து பிரஸ் பண்ணி விட்டுறேன். பிரஸ் பண்ணிட்டு மூடி போட்டு அப்டியே 5 நிமிஷம் நான் விட்டுர்றேன். எல்லாமே அடுப்ப ஆஃப் பண்ணிட்டு தான் செஞ்சிருக்கேன். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பிரியாணிய வந்து வேற பிளேட்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நம்ம இப்ப பார்த்தோம் அப்டின்னா, சிக்கனும் செம்ம சாஃப்ட்டாவும், அதே மாரி பிரியாணி உடையாமையும் ஜூஸியா நம்மளுக்கு வந்திருக்கு. அவ்வளோதான். நம்மளுக்கு செம்ம சூப்பரான, எம்மியான சேலம் ஸ்டைல் பிரியாணி, அதுவும் பாஸ்மதி ரைஸ் வச்சு செஞ்சிருக்கேன் ஃபர்ஸ்ட் டைமா. செம்ம சூப்பரா இருந்திருக்கு. இது டேஸ்ட்டு செம்ம சூப்பரா இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி உங்க வீட்ல ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்க. தேங்க் யூ.